சைக்ளோனுக்கு வந்து ஹரிக்கேன், டைஃபூன் அப்படின்ட்டு இன்னும் 2 பெயர் இருக்குது. நார்த் வெஸ்ட் பகுதிகளில் வந்து டைஃபூன் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் ஈஸ்ட்டு அட்லாண்டிக் பகுதிகளில் வந்து பார்த்தோன்னா ஹரிக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சைக்ளோன் அப்படிங்கிறது நம்ம பகுதிகளிலும் சவுத் பசிபிக் பகுதிகளிலும் சொல்கிறாங்க. சைக்ளோன் அப்படிங்கிறது வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷனிலும், ஹரிக்கேன் அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனிலும் சொல்லக்கூடியது. ஒரு சைக்ளோனோட ஹைட் வந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் வரை இருக்கும். இதோட ஸ்பீடு, சைஸு, லேண்ட் சர்ஃபேஸ் வந்து கடலில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை பொறுத்து ஒரு சைக்ளோன் 3 to 7 நாட்கள் வரை நிலவ வாய்ப்பு இருக்குது.